ஹாய். ஸோ இன்னைக்கான டிப் வந்து குழந்தைக்கு ஹிக்கப்ஸ் அதாவது விக்கல் வரும்போது பிரஸ்ட் ஃபீட் பண்ணலாமா அப்படின்ற கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ண போறேன். ஸோ பேபிஸ்ல வந்து விக்கல் வரதுக்கான காரணம் டயஃப்ரம்ன்ற மசில். அது வந்து நம்ம செஸ்ட்டுக்கும் வயிறுக்கும் நடுவில் இருக்கிற மசில். அது வந்து இரிட்டேட் ஆகுறதுனால ஸ்டிமுலேட் ஆகுறதுனால தான் ஹிக்கப்ஸ் வருது. ஸோ பேபிஸ்க்கு நியூ பார்ன் ஸ்டேஜ்ல வந்து இது டெவலப்பிங் ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால விக்கல் வந்து நியூ பார்ன்ஸ்க்கு அடிக்கடி வரலாம். ஸோ பிரஸ்ட் ஃபீட் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். ஆனா விக்கல் வரதுனால குழந்தை குடிக்க மாட்டேங்குது, கஷ்டப்படுது அப்படின்னா தோல்ல போட்டு நல்லா தட்டுங்க. ஏப்பம் அதாவது பர்ப் வரும். வந்த பிறகு நீங்க அகைன் பிரஸ்ட் ஃபீடிங் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ ஹிக்கப்ஸ் விக்கல் வரும்போது பிரஸ்ட் ஃபீட் பண்ணலாமா? எஸ் யூ கேன். பை.